பைக்குள்ளயுமே வந்து அவங்க வந்து ஒரு கேஸ் வந்து ஃபில் பண்றாங்க. ஸோ அதனாலதான் வந்து ஒவ்வொரு காய்கறியில இருந்து ஒவ்வொரு பொருளுமே வந்து பதப்படுத்துற நிலைமையில வந்து இருக்குது. ஸோ நண்பா அதை வந்து நல்லாவே நீங்க தெரிஞ்சுக்கங்க. இதை பத்தி இன்னும் கொஞ்சம் நீங்க தெரியணும்னா கூகுள்ல கூட சர்ச் பண்ணி பாருங்க, எப்படி வந்து ஆன்லைன் ஷாப்பிங் வந்து பதப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதை வந்து நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு ஒவ்வொரு பொருளையும் வந்து வாங்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு முடிவெடுங்க நண்பா. அதை தவிர்த்து நீங்க ஆன்லைன்ல விட்டாங்களே, நல்ல வேலை ஆன்லைன்ல வந்துருச்சுப்பா, இனிமே ஈஸி தான், நீ வீட்டுக்கு வெளியே கூட போக தேவையில்ல, வீட்டுக்குள்ளேயே இருந்து வந்து வாங்கிடலாம் சொல்லிட்டு வாங்கிடாதீங்க நண்பா. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில ஆன்லைன் ஷாப்பிங் வர்றதுனால இன்னொரு ஒரு மெயின் டிராபேக் என்னன்னா, மக்கள் இடையில வந்து ரொம்பவே சோம்பேறித்தனம் வந்து அதிகரிச்சு போச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம உட்கார்ந்து சீட்ல வந்து எந்திரிக்கிறதே வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம் அப்படி சொல்லிட்டு வந்து நினைச்சுக்கிறாங்க. சோ அந்த அளவுக்கு வந்து இந்த சொசைட்டி வந்து போய்கிட்டு இருக்கு. இது வாங்க சார், காலங்காலமாக உங்களை கடித்து கோதரி சித்திரவதை செய்து கொண்டிருக்கின்ற மூட்டை பூச்சியை சுலோகமாக கொள்ளும் நவீன மிஷின் விலை 100 ரூபா சார், 100 ரூபா.